50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படங்க இதே படம் தான் வேணும் அப்படின்னாங்க. வணக்கம், நட்சத்திரா ஆர்ட் கேலரி, கோவில்பட்டி. இப்போ என் கையில உள்ள இந்த முருகர் பாத்தீங்கன்னா, இந்த முருகர் வந்ததுக்கே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. இப்படியும் பண்ணி தருவாங்கிற நம்பிக்கையில கிளைண்ட் எங்களுக்கு ஒரு சின்ன போட்டோவை தான் அனுப்பி விட்டாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி முருகர் தான் வேணுங்க, 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படங்க, இது எங்க ஹோட்டல்ல வச்சிருக்கோம், இதே படம் தான் வேணும் அப்படின்னாங்க. இதை நாங்க என்ன செஞ்சோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் சர்ச் பண்ணி இங்க கோவில்பட்டியிலே ஒரு ஆர்டிஸ்ட பண்ண சொல்லி ரொம்ப ஹை ரெசல்யூஷன்ல போட்டு கொடுத்துருக்கோம். என்னதான் நம்ம புது படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரியான பழைய படங்கள் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்குது. ஏன்னா கிளைண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிடைக்காத பிக்சர்ஸ் கிடைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரியான தத்துருவமான பழைய ஆன்டி கலெக்ஷன்ஸ் பிக்சர்ஸ் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நம்ம நட்சத்திரா ஆர்ட் கேலரியை கான்டாக்ட் பண்ணுங்க. இது அழகிய ஓவியங்களின் ஆலயம், நட்சத்திரா ஆர்ட் கேலரி, கோவில்பட்டி.